Morning champion, this is Professor Rasun from Government College of Technology. I am having my technique champion Srijan along with me. நீங்கள் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான क्वेश्चन பார்க்க போறோம். என்ன क्वेश्चन? Which one of the following is definition of ultimate tensile stress obtained from stress strain test on the metal specimen? ஸோ வந்து அல்டிமேட் டென்சைல் ஸ்ட்ரென்த் வந்து பற்றி கேட்குறாங்க. சஸ்டெயின் டெஸ்ட் பண்ணும்போது மெட்டல் ஸ்பெசிமெனுக்கு பண்ணும்போது அல்டிமேட் டென்சைல் ஸ்ட்ரென்த்னா என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன? Stress value where the stress strain curve transition from elastic to plastic behavior. எலாஸ்டிக் டு பிளாஸ்டிக் பிஹேவியர் எப்போ வரும் அப்படின்னா அது வந்து எலாஸ்டிக் டு பிளாஸ்டிக் வந்து நமக்கு ஈல்டு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரும். இது வந்து ஈல்டு பாயிண்ட். இப்போ நம்ம கர்வ் இருக்குன்னா அப்படி வரோம் அப்படின்னா இதுதான் ஈல்டு பாயிண்ட். ஸோ லோயர் ஈல்டு பாயிண்ட் இங்கே தான் வந்து இங்கே வரைக்கும் இது எலாஸ்டிக் இருப்போம். எலாஸ்டிக் லிமிட்டுக்கு அப்புறம் இங்கே இதுக்கப்புறம் பிளாஸ்டிக்காக மாறிடும். இதெல்லாம் எலாஸ்டிக் லிமிட், அதாவது எலாஸ்டிக் லிமிட் வரைக்கும் தான் எலாஸ்டிக்காக இருப்போம். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்காக மாறிடும். இந்த இடம் ஃபுல்லாக வந்து எலாஸ்டிக் அப்புறம் உள்ள ஃபுல்லாக பிளாஸ்டிக் ரீஜன் அப்படி எடுத்துக்கலாம். இந்த ஷேட் பண்ணாமல் இருக்கிறது பிளாஸ்டிக் ரீஜன், இது வந்து எலாஸ்டிக் ரீஜன், இது எலாஸ்டிக் ரீஜன், இது பிளாஸ்டிக் ரீஜன். ஓகே, அடுத்தது The maximum load attended divided by the original cross section area. ஸோ மேக்ஸிமம் லோடு வந்து இதுதான் வந்து அல்டிமேட் டென்சைல் ஸ்ட்ரென்த். அல்டிமேட் டென்சைல் ஸ்ட்ரென்த் ஈக்குவல் டு மேக்ஸிமம் லோட் பை ஒரிஜினல் ஏரியா. இதுதான் ரைட் ஆன்சர். ஸோ பி இஸ் த ரைட் ஆன்சர். மேக்ஸிமம் லோட் பை ஒரிஜினல் ஏரியா தான் வந்து அல்டிமேட். ஏன்னா அல்டிமேட்னா தலை அப்படின்னு வச்சுக்கிட்டோம். தலைனா மேக்ஸிமம் லோட் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து அடுத்த ஆப்ஷன் வந்து நமக்கு ஒரு ட்விஸ்ட்டு. The maximum load attended divided by the corresponding instantaneous cross section area. இது வந்து ட்ரூ ஸ்ட்ரெஸ். இது வந்து இன்ஸ்டன்டேனியஸ் இருந்தாலே வந்து இட் இஸ் த ட்ரூ ஸ்ட்ரெஸ். மேக்ஸிமம் பை இன்ஸ்டன்டேனியஸ் அப்படின்னா அது ட்ரூ ஸ்ட்ரெஸ். ஸோ ட்ரூ ஸ்ட்ரெஸ் வந்து இந்த தேர்ட் ஆப்ஷன் சொல்லலாம். ஆனால் இங்கே ஆப்ஷன் படி செகண்ட் 2 தான். Stress where the specimen fracture. இது வந்து ஃப்ராக்சர் பிரேக்கிங் ஸ்ட்ரெஸ். இது வந்து ஃப்ராக்சர் ஆகிறோம். இது வந்து ஃப்ராக்சர் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்பெசிஃபிக் பிரேக்கிங் பாயிண்ட்டில் வந்து நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அல்டிமேட் ஃபஸ்ட் வந்து எலாஸ்டிக் ரீஜன் பிளாஸ்டிக் ரீஜனை பற்றி தெரிஞ்சுக்கணும். எலாஸ்டிக் ரீஜன்னா எலாஸ்டிக் பிஹேவியர் இருந்தால் எலாஸ்டிக் ரீஜன், பிளாஸ்டிக் ரீஜனில் வந்து பிளாஸ்டிக் பிஹேவியர் இருக்கும். அல்டிமேட் டென்சைல் ஸ்ட்ரென்த்னா ஃபார்முலா Pmax by area. ஒரிஜினல் ஏரியா, கிராஸ் செக்ஷன் ஏரியா, ஒரிஜினல் கிராஸ் செக்ஷன் ஏரியா தான் முக்கியம், மறந்துடக்கூடாது. அது Pmax by இன்ஸ்டன்டேனியஸ் ஏரியா போட்டால் ட்ரூ ஸ்ட்ரெஸ் அப்படின்றது. அது வந்து ட்ரூ ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் நம்ம அல்டிமேட் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா இங்கே ட்ரூ ஸ்ட்ரெஸ்ல இன்ஸ்டன்டேனியஸ் ஏரியா வரும், அல்டிமேட்ல வந்து ஒரிஜினல் ஏரியா வரும். ஃப்ராக்சர் ஆவர் ஸ்ட்ரெஸ் வந்து ஃப்ராக்சர் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு சீசன் மூலிமா வந்து நம்ம சம் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் கேட் 22ல கேட்ட கான்செப்டை நம்ம கற்றுக்கிட்டோம். தேங்க்யூ சாம்பியன்ஸ்.